दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिकान्द राधाकान्द नमोस्तुते सप्तकाञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् विधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरव प्रचारिणे निर्विशेष शून्यवादी सत्य पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा। हरे कृष्णा माता जी हरे कृष्णा। नाனும் ஒரு சின்ன பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. நேற்று நம்ம 9வது அத்தியாயம் ரொம்ப அழகா நம்ம முடிச்சோம். ராஜ வித்யா ராஜகுவிய முடிச்சோம். நாம இன்னைக்கு வந்து விபூதி யோகம் பார்க்க போறோம். அதான் பூர்ணத்தின் வைபவம் பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் நமக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அதனால நம்ம வந்து இந்த அத்தியாயத்தை முடிச்சுட்டு நம்ம அதை பார்க்கலாம். ஏன்னா நம்ம அந்த 9ம் 10யும் நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். அடுத்த அத்தியாயத்துல முடிக்கும். இந்த அத்தியாயம் முடிக்கும் போது பார்க்கலாம். நம்ம டைம் வேற இல்லை. ஏன்னா அதனால 10வது அத்தியாயத்துல சீக்கிரம் முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயத்துல வந்து சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய வைபவத்தை நம்ம பார்க்க போறோம். ஆனா பாக்குறத பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல சும்மா ஒரு அதாவது பகவானே சொல்றாரு, கடல்ல ஒரு சின்ன ஒரு கடுகு போட்ட மாதிரி தான் ஒரு துளி தான் பகவான் சொல்றாரு. அந்த ஒரு துளியே பாத்தீங்கன்னா 19ல இருந்து 46 பதம் வரைக்கும் ரொம்ப அழகா 42 பதம் வரைக்கும் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அவருடைய விபூதி யோகத்தை கொடுக்குறாரு. ரொம்ப அற்புதமான பதம் இது. பகவானுடைய வைபவத்தை நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த அதாவது 7, 8, 9 இந்த 3 அத்தியாயத்தோட சாராம்சத்தை வந்து இந்த நம்ம வந்து அந்த 18வது பதம் வரைக்கும் 1ல இருந்து 18வது பதம் வரைக்கும் இந்த 10வது அத்தியாயத்துல நிறைய சிறப்பு விஷயம் நம்ம பார்க்க போறோம். பகவானுடைய பூர்ண வைபவத்தை நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயமா நம்ம கொடுக்குறார். அது என்னென்ன கொடுக்குறான்றோ ஒரு கண்ணோட்டமா பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா மேங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாகவும் சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவரும் ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி ஹரே ராம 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 ஹரி ஹரி. ஸோ நம்ம 9வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன தலை பார்த்துடலாம். அதாவது அறிவு 1ல இருந்து 3வது பதம் வரைக்கும் கொடுக்குறார். அதாவது பெருவரின் தகுதிகள் பக்தன் நண்பன் இந்த சாராம்சம் மூலியமாக நாம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த அறிவின் இயற்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவின் அரசன் இன்பமானது நித்தியமானது பாவங்கள் சுத்தப்படுத்தப்படுகிறது. இந்த 4 சாராம்சம் மூலியமாக நாம 9வது பதம் வரைக்கும் கேட்ட ஒண்ணு அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ரொம்ப அழகா அது விளக்கம் கொடுக்குறார். ஆனா பக்தன் சொல்லும் போது பொறாமை கொள்ளாதவன், பகவான் மேல் நம்பிக்கை உள்ளவன், அவன் யாரா இருக்க முடியும்? பகவானுடைய பக்தனா இருக்க முடியும், பகவானுடைய நண்பனா இருக்கும், பகவானுடைய உறவு கொள்றவன் தான் மட்டும் அந்த மாதிரி இருக்க முடியும். சரிங்களா? அந்த அறிவின் இயற்கை என்ன அப்படின்றத நம்ம 4 சாராம்சம் மூலியமா பார்த்தோம். நினைத்து பார்க்க முடியாத பகவான், அதாவது 4ல இருந்து 10வது பதம் வரைக்கும் பார்த்தோம். நினைத்து பார்க்க முடியாத குணங்கள் பார்த்தோம் பகவானுடைய, இல்லைங்களா? குணம் எத்தனையும் 6 குணங்கள் இருக்கு, ஐஸ்வர்யங்கள் 5 ஐஸ்வர்யங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம ரொம்ப சிறப்பா நாம அதுல ஒரு பதம் மூலியமா நாம விரிவா பார்த்தோம். நினைத்து பார்க்க முடியாத படைப்பு வேற பார்த்தோம், பகவானுடைய படைப்பு, இல்லைங்களா? அதே மாதிரி யார் பக்தியை அலட்சியப்படுத்துகிற அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ல இருந்து 25வது பதம் வரைக்கும் பார்த்தோம்.
யாரு, அதாவது பகவானை யார் ஏற்கிறார்கள் மறுக்கிறார்கள், அந்த சாராம்சம் பார்த்தோம். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணன் செயல்பாடு என்ன, அதோட பலன் என்ன அப்படின்றது பார்த்தோம். ஏன்னா 4வது அத்தியாயத்திலே பகவான் ரொம்ப அழகா அற்புதமா கொடுத்தார். நம்ம அதுலயும் அதுவும் ஞான யோகம் தான். அந்த 10வது உன்னத ஞானத்தை கொடுத்தார். அதுல கொடுக்கும்போது அதே தான் திரும்பவும் ரிப்பீட் வர மாதிரி இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா அதோட சாராம்சம் ரொம்ப அழகா நம்ம கொடுத்தார். இதுல இருந்து 4வதுல 10வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. ஆனா 11 25ல பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்துல 9வது அத்தியாயத்துல பதத்துல யார் மறுக்கிறார்கள் யார் ஏற்கிறார்கள் அந்த ஸ்தானத்துல கொடுக்குறாரு. அதே 7வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா வேற மாதிரி கொடுத்தாரு ரொம்ப அழகா. யார் ஏற்கிறார்கள் அப்படின்றத பார்க்கும்போது யார் அதே அதாவது எப்படி சொல்ல வருதுன்னா, சீக்கிரமா அதை புல இன்பத்துக்காக ஆசைப்படுறவங்க யாரு அப்படின்றது விரிவாக கூடாது. தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது எப்படின்றதையும் அதுல கொடுத்தாரு 7வது அத்தியாயத்துல. அது இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விஞ்ஞானமா கொடுக்குறாரு. அந்த அனுபவபூர்வமா ரொம்ப அழகா நம்ம தெரிஞ்சுக்கின்றதுல இந்த அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். 11ல இருந்து 25வது பதம் வரைக்கும் பார்த்தோம். அந்த நுணுக்கங்கள்ல பார்த்தோம் சரிங்களா. பக்தி தொண்டின் மகிமைகள் பார்த்தோம். அதாவது 26ல இருந்து 34வது பதம் பகவான் கிருஷ்ணனை வழிபடுவதற்கான எளிமை பார்த்தோம். ரொம்ப இயற்கையா நம்ம பகவானுக்கு நம்ம பக்தி கொடுக்க முடியும்ன்றது அந்த சாராம்சம் மூலியமாக நமக்கு 25ல இருந்து, அது 26 27 ரொம்ப அற்புதமா கொடுத்தார். துன்பங்கள் இருந்து விடுதலை நமக்கு கொடுத்தார் இல்லைங்களா. அதே மாதிரி நித்தியமான ஆனந்த வாழ்க்கை அது கடைசி பதத்துல பார்த்தோம். ரொம்பவே சிறப்பா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. சரி, இன்னைக்கு 10வது அத்தியாயத்துல என்னென்ன ஒரு பார்க்க போறோம்ன்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். அனைத்திற்குமே மூலம் 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து அனைத்திற்குமே மூலம் பகவான் கிருஷ்ணன் அறிவதற்கு. என்னவா இது, என்ன 7வது அத்தியாயத்துல இருந்து இதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏன்னா பகவானுடைய குணன்றீங்க, பகவானுடைய வைபவன்றீங்க, பகவானுடைய சாரம் சொல்றீங்க. இப்ப இதுல வந்து திருப்பி பகவான் அறிவதற்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு அத்தியாயம் நமக்கு வந்து அந்த விஞ்ஞானத்தை பகவான் கொடுத்துக்கிட்டே வர்றார். ஒரு விஞ்ஞானமா கொடுத்துக்கிட்டே வர்றார். இந்த அத்தியாயத்துல பார்த்தீங்கன்னா இந்த பதத்துல ரொம்ப அழகா கொடுக்குறாரு. 7வது பதத்துக்கு பகவானை கிருஷ்ணனுக்கு அறிவதற்கு. யார் அறிவதற்கு? நாத்திகவாதி இல்ல, ஆத்திகவாதினுக்கு அறிய முடியாது, பகவான் அறிய முடியாது. ஏன்னா பிரம்மாவே பாத்தீங்கன்னா அறிய முடியாம தானே அவர் போய் அவரோட இருப்பிடத்தை கண்டுபிடித்துக்கே பகவான் கிட்ட 1000 வருஷம் தவம் இருந்தார். அதுக்கப்புறமா தான் அவர் அந்த இடத்துக்கே வந்தார் இல்லைங்களா. அதை பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா அந்த ஸ்டோரி மூலியமா நீங்க படிப்போம். அதே மாதிரி அனைத்திற்கும் மூலம், அனைத்துக்குமே பகவான் தான் மூலம், ஆதி மூலமா இருக்கிறார். ஏன்னா இதுல பிரம்மா பத்தி ரொம்ப ரொம்ப ஸ்டோரி நல்லா வரும். அதே மாதிரி 2வது காண்டத்துல ஸ்ரீமத் பாகவத்துல 9வது அத்தியாயத்தையும் 8வது அத்தியாயத்தையும் ரொம்ப அழகா விளக்கமா கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஸ்ரீமத் பகவத்கீதை மூலியமா நம்ம இதுல படிப்போம் ஓகேங்களா. அறிந்தும் அறியாமல் இந்த சாராம்சம் மூலியமா 7வது பதம் வரைக்கும் பார்க்கலாம். 8ல இருந்து 11வது பதம் பகவத்கீதையோட சாராம்சம். 2வது அத்தியாயம் தான் ஆக்சுவலா வந்து சாராம்சமா சொல்லுவாங்க. 15வது அத்தியாயம் வந்து புருஷோத்தரமான யோகம் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் இம்பார்ட்டன்ட். இந்த அத்தியாயத்துல 2 அத்தியாயம் ரொம்ப சிறப்பு அது. ஆனா இதுல வந்து என்ன பகவான் அது இந்த பகவத்கீதை சாராம்சம் நம்ம ஆச்சாரிகள் கொடுக்குறாங்க. 8ல இருந்து 11. அது என்ன சொல்ல வர்றாங்க பாத்தீங்கன்னா ஞானம் சம்பந்தம், பகவான் கிருஷ்ணனோட தொடர்பு அது ஞானம் இல்லைங்களா. அதை பத்தி விரிவா அப்படி இந்த வழிமுறை அபிநயான்னு சொல்லப்படும் இந்த வழிமுறை, அது பகவான் கிருஷ்ணன் எவ்வாறு அடைவது அந்த வழிமுறை பார்க்க போறோம். அதே மாதிரி இலக்கு, நான் சொல்றேன் எப்படி பகவான் மீது அன்பு எப்படி செலுத்தணும். இந்த 3 சாராம்சமும் 8ல இருந்து 11 போறோம். அந்த நுணுக்கத்தை நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் இந்த பதம் வரைக்கும். அதுக்கப்புறம் 12ல இருந்து 19 பாத்தீங்கன்னா பகவான் விரிவா, அதாவது விபரமாக கூற அர்ஜுனன் கேட்கிற கேள்வி அது. அர்ஜுனன் ஏற்றுக்கொள்ளுதல், அர்ஜுனன் சான்றுகள், அர்ஜுனோட ஆர்வம். இந்த 3 சாராம்சமா அர்ஜுனன் பகவான் கிட்ட கேட்கிறாரு. அந்த கேள்வி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த கேள்வி அது நமக்குள்ள அந்த ஞானம் இருக்கும். கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் அந்த கேள்வி கேட்போம். அந்த கேள்வி அர்ஜுன் ரொம்ப அழகா கேட்கிறார். அதே மாதிரி பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா 20ல இருந்து பாத்தீங்கன்னா 42வது பதம் வரைக்கும் விரிவா அவருடைய வைபவத்தை சொல்றார். அவருடைய விபூதி யோகத்தை விரிவாக்குறார். பகவான் கிருஷ்ணன் எல்லா இடங்களிலும் காணுதல், பகவானுடைய வைபவங்கள், அவருடைய கிருஷ்ணனுடைய சாரம், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் இந்த 20ல இருந்து 42வது பதம் வரைக்கும். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த 4 நம்ம பிரிச்சோம் இல்லையா. இப்ப நம்ம முதல்ல பார்க்க போறது 1ல இருந்து 7வது பதம் வரைக்கும். நீங்க நம்ம எத்தனை ஸ்லோகம் பார்க்க போறோம்னு தெரியாது. ஆனா அனைத்திற்குமே மூலம் அப்படின்ற சாராம்சம் மூலியமாக ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம இன்னைக்கு எடுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. இது முதல் ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வஹ யத்தேஹம் பிரியமானாய வஷ்யாமி ஹித காம்யயா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த பதத்துல பாருங்க, இது திருப்பி கண்டினியூ பண்றாரு பகவான். ஏன்னா 9வது அத்தியாயத்துல அர்ஜுன் எங்கேயுமே பேசப்படல. 9வது அத்தியாயத்துல பகவான் அது அர்ஜுன் வந்து எங்கேயுமே கொஸ்டினே கேட்கல. ஏன்னா 8வது அத்தியாயத்துல தான் அர்ஜுன வந்து 8 விதமான கேள்வி கேட்டான். அதுக்குள்ள பதில பகவான் கொடுத்துட்டே வர்றார். இந்த அத்தியாயத்திலையும் பகவானே இப்ப ஆரம்பிச்சிடாரு. ஆனா இதுல கொஸ்டின் கேட்கலாம் அவன்.
டவுட் எல்லாம் கேட்கலாம். என்ன கேட்கிறான் பாரு, பகவான் என்ன சொல்ல வர்றாரு பாருங்க. அது கண்டினியூட்டி தான். அது போன அத்தியாயத்தோட அப்படியே கண்டினியூ வருது. புருஷோத்தரமான முழு கடமை பலம் பொருந்திய பொய்களுடைய அர்ஜுனா, எனக்கு நீ பிரியமான நண்பன் என்பதா இதுவரை எனக்கு நான் விலைக்கிதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனுக்காக உரைக்க போறேன், இதனை மீண்டும் கேட்பாயா. ரொம்ப அற்புதமா வந்து, ஏன்னா 9 அத்தியாயம் ராஜவித்யா ராஜகுயம் ரொம்ப ரகசியமான ஞானத்தை கொடுத்தார் பகவான் அர்ஜுனனுக்கு. அது பத்தாம இந்த அத்தியாயத்துல இன்னும் விரிவா கொடுக்குறேன்னு சொல்றாரு. அப்ப என்ன மாதிரி ஞானமா இருக்கும் இங்க நல்லா பாருங்க. நீ எனக்கு மிக பிரியமான நண்பன். ஏன்னா அந்த இடத்துலயே சொல்லிட்டார், 9 அத்தியாயத்திலே சொன்னார். என்னுடைய நண்பன் வந்து என்னுடைய பக்தன், என்னுடைய நண்பன் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய உறவு வச்சிருக்கவங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்பிக்கையோட செயல்படுவாங்க, பொறாமை இருக்காது அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லியிருந்தார் 9 அத்தியாயத்துல. அர்ஜுன் ரொம்ப அழகா. இப்ப திருப்பி என்ன சொல்றாரு பாருங்க, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விலைக்கு காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உனக்கு உன்னுடைய நலனுக்காக உரைக்க போகிறேன். இது அர்ஜுனுக்கு மாத்திரம் இல்லை இல்லைங்களா, இதெல்லாம் நமக்காக தான். நமக்காக இதை கொடுக்குறாரு. இதை மீண்டும் கேட்பாயாகன்றார். அப்ப எப்படிப்பட்ட ஞானம் பாருங்க. பகவான் கிருஷ்ணன் இந்த அறிவை அர்ஜுனுக்கு ஏன் தருகிறார்? நண்பன். அதே மாதிரி ஞானம், சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார். அதாவது இன்னும் சொல்லப்படலாம், அந்த பாரமான ஞானம் சொல்லுவாங்க. இதை பத்தி இந்த 2வது ஸ்லோகத்துல இருந்து அதோட ஸ்டோரி மூலியமா நம்ம பார்க்கலாம். பிரம்மாவுடைய ஸ்டோரி மூலியமாகவும் ஆழ்வார்களுடைய ஸ்டோரி மூலியமாகவும் அதை பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது பரபிரம்மன்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து 8வது அத்தியாயத்துல தெரிஞ்சுக்கிட்டோம். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் பரபிரம்மன்னா யாருன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதோட விளக்க உரை நீ கொடுக்கிறார், இந்த வைபவத்துல பகவான் கொடுக்கிறார். அது நம்ம சில பிரபுபாதா வந்து ரொம்ப அழகா நமக்கு வந்து அந்த பொருள் உரையில விளக்க உரை கொடுக்கிறார், ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். ஞானத்தை பெறுவது எப்படி? இந்த பதம் மூலியமா நம்ம இன்னும் விரிவா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பக்தியின் முன்னேற்ற எளிய வழி பாத்தீங்க, பக்தர்களின் சங்கத்தில் பகவான் கிருஷ்ணரை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப எப்பவுமே நம்மளோட சாது சங்கம் சொல்றது அது உயர்வான சங்கம். அது இப்ப ஸ்ரீல பிரபுபாதா, அப்ப நம்முடைய குரு மகாராஜாக்கள், இவங்கெல்லாம் பத்தி நம்ம கோயில் நிர்வாகியோட ஆச்சாரிகள், சன்னியாசிகள், இவங்கெல்லாம் போய் சாது சங்கத்துல சேரும் போது நம்ம பாத்தீங்கன்னா உத்தம கதி நம்ம அடைய முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது வந்து அந்த சங்கம் வந்து அதி உத்தம நிலை சொல்லுவாங்க. உத்தம நிலைன்னு சொல்லும்போது நம்மள மாதிரி சங்கங்கள், நம்மள மாதிரி பக்தர்கள், நம்மளாம் பகவானுடைய பகவத் பக்தர்கள் இல்லைங்களா, நம்முடைய சங்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் பக்தி விர்சா கிளாஸ் நம்ம ஆரம்பிக்க போறோம் சொன்னோம் பாத்தீங்களா, அதுல ஆரம்பிச்சு எல்லாருமே செய்யும் போதுதான் அதுதான் திரும்ப திரும்ப நம்ம சொல்றாங்க. ராஜவித்யா ராஜ குபியோத்திலே பகவானே சொல்றாரு. இந்த இடத்துல சொல்றவர் பக்தர்கள் சங்கம் பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு கிளாஸ் ஒன்று எடுக்கிறீங்கன்னா உங்களுக்குள்ளேயே நீங்களே படிச்சுக்கணும். அது இப்ப ஆச்சாரிகள் சொல்றாங்க, ஆச்சாரிகள் மூலியமா நம்ம படிக்கிறோம். படிக்கும் போது பாத்தீங்கன்னா அதோட சாராம்சம் புரிஞ்சுப்போம். ஆனா அதே புரியல் வந்து கற்பனை இல்லாம படிக்கணும். ஓ பகவான் வந்து இதை சொன்னாரா, இப்படி சொல்லியிருப்பாரா, ஆச்சாரி வந்து இப்படி சொல்லி கொடுத்தாரு, இப்படி பண்ணாரு, அந்த மாதிரி கற்பனை இருக்கக்கூடாது. அங்க என்ன நாம படிச்சோம், அதே மாதிரி புக்ல என்ன இருக்கு அப்படின்ற அதை மாத்திரம் நாம கற்பனை அதுதான் நம்ம பண்ணணும். கற்பனையை நாம எதுவுமே சொல்லக்கூடாது. அது ஒண்ணு இம்பார்ட்டன்ட். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்ப சில மாதாஜி பிரபு எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல நடந்துட்டே இருக்கும்போது எங்க ஊர்ல இந்த கோவில்ல இந்த மாதிரி இருந்தது, இந்த கோவில்ல இந்த மாதிரி இருந்தது, அந்த கோவில் இந்த மாதிரி இருந்தது, ஏதாவது ஒரு பார்த்த உண்மைதான் சொல்லுவாங்க. ஆனா எல்லா கோயிலுமே வந்து ஒரு அதாவது ஆகம விதிப்படி கட்டின கோயிலா இருக்காது. சில கோவிலுங்கள சில இதெல்லாம் வந்து கற்பனையில கட்டுற கோயில் இருக்கும். அந்த கோவில்ல வந்து அவங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி சிலை வடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா அதே ஆகம விதிப்படிபடி சாஸ்திர சம்பிரதாயத்தோட பண்ற கோவில் இருந்ததுன்னா அது நம்ம பிரசித்தி பற்றி பேசலாம். இப்ப சில கோவில்கள் இல்லாம இருக்கும். அதே மாதிரிதான் மனுஷனுக்கும் அப்படித்தானே இல்லைங்களா, இயல்பு. அதனால அந்த கற்பனைன்றதை நம்ம விட்டுடணும். அங்க கீதையில என்ன சொல்லப்பட்டதுன்றதை அந்த சங்கத்துல நம்ம பேசணும். இது மாதிரி விஷயங்கள் பேசும்போது நிறைய ஞானமும் நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா. அவ பக்தர்கள் சங்கத்தில் பகவான் கிருஷ்ணனை பற்றி கேட்க வேண்டும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி இந்த போட்டோல பாருங்க, ரொம்ப அழகா சாது சங்கம் இது. ஆச்சாரிய உட்கார்ந்து இருக்கார். இவங்க எல்லாமே தீட்சை வாங்கினவங்க, அப்போ இது மூலம் சாது சங்கத்துல இருக்கிறாங்க. சோ இந்த உயர்நிலையை நம்ம அடையணும்னா இது உத்தம நிலை. இந்த உத்தம நிலை அடையணும் நாம மாதிரி பக்தர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு கிளாஸ் எடுத்து அந்த கிளாஸ்ல பகிரும் போதுதான் நிறைய ஞானங்கள் பகிரப்படும். வித்தியாசமா நம்ம உணர ஆரம்பிக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த 2வது பதம் ரொம்ப அற்புதமான பதம். அது ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே பிரபவம் ந மகர்ஷிய அகமாதிர்ஹி தேவானாம்
महर्षीणां च सर्व च हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவத்தை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆவேன், நானே ஆதி ஆவேன். இதுதானே உண்மை இல்லைங்களா? நம்ம ஆல்ரெடி 4வது அத்தியாயத்திலேயே நாம அழகா படிச்சோம். அது என்ன படிச்சோம் பாத்தீங்கன்னா, பிரம்மாவுடைய லைஃப் பார்த்தோம், தேவரோட லைஃப் பார்த்தோம், மனுக்களோட லைஃப் பார்த்தோம். எப்போ கீதையை பகவானை எப்போ யாரிடம் ஒப்படைச்சார், முதல்ல உபதேசம் பண்ணாருன்றதையும் நம்ம எங்க பார்த்தோம்? 4வது அத்தியாயத்துல உன்னத ஞானத்துல பார்த்தோம். உன்னத அறிவு கொடுக்கிறார் பகவான் 4வது அத்தியாயத்துல. அப்ப அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன விளக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல பாருங்க, தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லைன்றார். ஏன்னா பகவானுடைய வைபவம் அப்படிப்பட்ட வைபவம். ஏன்னா ஆதி அந்தமா இருக்கிறார். ஆதி அந்தமா இருந்து பகவானை பத்தி நம்ம புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். இப்ப தேவர்கள்லாம் தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு குரு இருப்பார், அசுரர்களுக்கு ஒரு குரு இருக்கார், தேவர்களுக்கு குரு இருக்கார். அந்த குருவை படைக்கப்பட்டது யாரு? பிரம்மா இருக்கார். பிரம்மாவை படைக்கப்பட்டவர் யாரு? பகவான் இருக்கார். அவர் தான் ஆதி மூலம் இல்லைங்களா? இப்போ நாம நம்ம பெத்தவங்க இருக்கிறாங்க, அப்பா அம்மா இருக்கிறாங்க, நம்மளை உருவாக்கி இருக்கிறாங்க. நமக்கு உடனே ஞானம் எப்படி வரும்? அவங்க கொடுக்குற பக்குவத்தை வச்சு நாம படிப்படியா வெளி உலகத்துல நமக்கு ஒரு குருவை ஏற்படுத்தி நம்ம அது மூலியமா இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? சில நேரத்துல நம்மளே தவறுதல் ஏற்படும். நம்ம யாருன்றது நமக்கு சில நேரத்தில் டவுட் வரும். அது மாதிரி பிரம்மாவை பகவான் படைச்சிட்டார். தன்னோட தாமரை மலர் தான் பகவானே படைச்சார். தாமரை மலர்ல வச்சு பிரம்மாவை படைக்கிறார் பகவான். ஆனா அவரோட இருப்பிடமே தெரியாம அலைய ஆரம்பிச்சிட்டார் பிரம்மாவே. அவருடைய இருப்பிடமே தெரியாம அலைய ஆரம்பிச்சிருக்காரு. இது 2வது காண்டத்துல 9வது அத்தியாயத்துல இதை பத்தி விரிவா இருக்கு. ஆனா இந்த ஸ்டோரி மூலமா இப்ப பார்க்கலாம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பிரம்மா குழப்பம் அடைஞ்சிருக்கிறாரு. அப்ப குழப்பமா இருக்கும்போது ஏதோ ஒரு வார்த்தை எல்லாம், ஒரு அசுரி குரல் எல்லாம் கேக்குது, தபா அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தை எல்லாம். ஏன்னா சுத்தி பாக்குற யாருமே காணும், எந்த ஜீவராசியும் கிடையாது. ஃபர்ஸ்ட் படைக்கும் போது பிரம்மாவை மட்டும் தான் பகவான் படைச்சிட்டாரு. அப்ப சுத்தி பாக்குறாரு, என்னென்ன ஒரு சவுண்ட் எல்லாம் வித்தியாசமாகுது, அசுரி சொல்லுது தபாகுன்னு சொல்லுது, அவருக்கு புரியல அவங்களுக்கு. அப்புறமா ஒரு அசுரி சொன்ன உடனே தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கிட்ட பாத்தீங்கன்னா தேவ லோக, அதாவது தேவ வருஷம் சொல்லுவாங்க. இப்ப நம்மளும் பூலோக வருஷம் சொல்றோம், தேவ வருஷம் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏற்கனவே 4வது அத்தியாயத்துல பார்த்தோம். அந்த மாதிரி அவருடைய தேவலோக நாட்கள் பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய தேவலோக நாட்கள் சொல்லுவாங்க. அதுல 1000 வருஷம் அவர் தவம் இருக்கிறார். அவருடைய லைஃப்ல 1000 வருஷம் தவம் இருக்கிறார். தவம் அந்த 1000 வருஷம்ன்றது பாருங்க, நமக்குடைய எத்தனை வருஷம் பார்த்து நம்ம ஒரு கலியுகம் சொல்றோம் இல்லைங்களா? கலியுகம் நம்ம எவ்வளவு படிச்சோம்? 13,000, அதாவது 17 லட்சம் நம்ம பார்த்தோம். 17,42,000 வருடங்கள் இருக்குது நம்ம கலியுக, அது இந்த 4 யுகங்கள் சேர்ந்து ஒரு திவ்ய யுகத்தை பார்த்தோம். அது மாதிரி ஒரு கல்பன்றது, ஒரு நாள்ன்றதை எத்தனை யுகங்கள் போது பாரு நமக்கு. ஆனா அவர் அவர் வாழ்நாள்ல 1000 வருடங்கள் அவர் தவம் இருக்கிறார். யாரு? பிரம்மா. எப்படிப்பட்டது பாருங்க. அந்த மாதிரி தவம் இருந்து அதுக்கப்புறம் பகவான் காட்சி கொடுக்கிறார். காட்சி கொடுத்த பிறகு என்னப்பா பிரச்சனை உனக்கு அப்படின்னு பகவான் கேட்கிறார். நம்ம இந்த ஸ்லாங்ல பேசலாம். என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்புறம் பகவான் கிட்ட சொல்றாரு, ஏன்னா இது சிருஷ்டியை உருவாக்குறேன்னு கொடுத்தீங்க, எனக்கு அதை பத்தி இன்னும் புரிதல் இல்லாம இருக்கு, முதல்ல என் இருப்பிடத்தையே என்ன கண்டுபிடிக்க முடியல அப்படின்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஞானம் இருக்கு அவருக்கு, யாருக்கு? பிரம்மாவுக்கு. அப்புறம் பகவான் என்ன பண்றாரு, அந்த ஞானத்தை கொடுக்குறாரு. யாருக்கு? பிரம்மாவுக்கு. கொடுத்த பிறகு அதுக்கப்புறமா அவர் இருப்பிடத்தை உட்கார வைக்கிறார். தாமரையில பூ மேல உட்கார வைக்கிறார். பகவானுடைய வயிற்றிலிருந்து போற கொடி தானே. பகவான் தொப்புள் கொடி சொல்லக்கூடாது, பகவான் தொப்புள் கிடையாது. அந்த கொடியிலிருந்து போறது தண்டுல தானே. அது போலதான் நம்ம அந்த 14 லோகங்கள் இருக்கு. அப்படிதான் நம்ம இப்போ வேதங்களை சொல்லப்படும். அந்த மலர் மேல உட்கார்ந்துருக்காரு. உட்கார எழுதி கொடுத்தாச்சு, உட்காந்துட்டாரு. அப்புறம் எப்படி படைக்கணும்ன்றதெல்லாம் அந்த நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்தாரு. அந்த விஞ்ஞானத்தெல்லாம் பகவான் வேதங்கள் மூலியமா வேதத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு பிரம்மா கிட்ட. அவர் கிளம்பிட்டார். பகவான் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், சனத்குமார்களை படைச்சார். அப்புறம் மனுக்களை படைச்சார். எல்லாரும் ஒரு ஆளா படைச்சுக்கிட்டே இருந்தார். சோ இது மாதிரி ஆன பிறகு கொஞ்ச நாள் ஆன பிறகு
ஒரு ஆத்மா, ஒரு தூய ஆத்மா கடுந்தவம் இருக்குது. கடுதவம் இருந்து அப்போ பிரம்மா கிட்ட கேக்குது. பிரம்மா வந்து அவதாரம் பிரம்மா வந்து அவர்கிட்ட காட்சி கொடுக்கிறார். என்னப்பா இவ்வளவு கடந்தவம் பண்ற, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு. ஏன்னா பிரம்மாவும் சிவனும் ஒரே மாதிரிதான். 2 பேருமே அந்த பௌதிக வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருவாங்க. அதை முடிக்கிறது கம்ப்ளீட் பண்றது யாருன்னா விஷ்ணு தான் வருவார். சோ அந்த மாதிரி 2 பேருமே தவம் கொடுத்துட்டாங்க. ஒரு கேக்குறாங்க. அந்த ஆத்மா கேட்ட உடனே அவர் உங்களுக்கு என்ன வேணும்? ஒண்ணும் இல்ல, உங்களை படைக்கும் தொழில் நீங்க படைக்கிறீங்க இல்லையா, உங்க கண்ணுல இருந்து நான் உங்களை உங்க கண்ணுல இருந்து நான் பார்க்கணும், உங்க கண்ணா நான் இருந்து பார்க்கணும் அப்படின்றாரு. அப்போ பிரம்மா சொல்றார், ரொம்ப கடினம், ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் உன்னால ஜீர்ணிக்கவே முடியாது, அதெல்லாம் வேண்டாம், அந்த மாதிரி விபரீத விளையாட்டுலாம் தேவையில்லை, வேற ஏதாவது வரம் கேளு அப்படின்னு. இல்ல எனக்கு இதுதான் வேணும். அவரு பிரம்மா வந்து நிறைய சாராம்சம் கொடுக்குறாரு. இப்படி இப்படிலாம் உண்டு, இப்படி உண்டு, அப்படி உண்டு, நான் 1000 தவங்கள் விரதம் இருந்தேன், இது கடும் தவம் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் கொடுத்தாரு, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் பண்ண முடியாது, அப்படி இப்படி இப்படின்றாரு. அதுதான் உங்ககிட்ட வரம் கேட்கிறேன், நீங்களே இந்த மாதிரி சொன்னா அர்த்தம் இது, உங்களுடைய நீங்க எனக்கு மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஆத்மா கேக்குது. அப்புறம் இவரும் சொல்லி சொல்லி பார்த்தாரு, கேட்கிற மாதிரி இல்லை இவன். சரி ஓகேடா, ஆனா உனக்கு ஒரு சான்ஸ் மட்டும் கொடுக்குறேன், ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் தான், ஒரு நொடி தான், நொடி பொழுதுதான்ற. சரி ஓகே அப்படி இவனை ஒத்துக்கிறான். ஒத்துட்ட உடனே ரெடி ஆயிட்டியான்னு கேட்டார். ரெடி ஆயிட்டேன்றார். அவரை பகவான பிரம்மா என்ன பண்ற, அவர் தன்னோட கண்களை கொண்டு வந்து அவனை காட்சி இது பண்றாரு, பிரம்மாவோட நிலையை உணர வைக்கிறார். அந்த ஒரு செகண்ட் கூட ஆகல, ஆரம்பிக்கிறது முன்னாடியே அவனுடைய மண்டை மூளை வெடிச்சு போச்சு. வெடிச்சது இல்லாம அந்த மூளையோட செதறு வந்து பாத்தீங்கன்னா பல கோடி பக்கம் போயிடுச்சு, விழுந்து கிடக்கு. ஏன்னா அது அந்த அவருடைய பிரம்மாவுடைய அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதுல. 84 லட்சம் ஜீவராசிகளை, அந்த சராசரங்களை படைக்கிற சாதாரண விஷயம். எல்லா தேவர்களையும் கண்ட்ரோல் வச்சிருக்கிறார். இந்த 14 அண்டத்தையும் அவர் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கார். 14 அண்டத்தையும் 14 லோகத்தையும், அண்டம் இல்ல லோகம், அந்த லோகத்தையும் அவர் கண்ட்ரோல் வச்சுட்டு இருக்கார். சோ அப்படிப்பட்டவருக்கு அந்த சாதாரண ஒரு ஞானம் உள்ள ஒரு ஞானிக்கு கொடுத்தா என்ன ஆகும் பாருங்க, மண்டை செதறி போச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரியுது பாருங்க, தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவத்தை அறிய முடியாது. அதாவது பிரம்மாவை படைச்சது பகவான் தான், அவருடைய இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியல. 2வது அவருக்கு இந்த ஞானத்தை கொடுத்த பேர் கூட பகவானை அறிய முடியல, பிரம்மாவாலேயே அறிய முடியல. ஏன் அறிய முடியலன்னு பாத்தீங்கன்னா, இவர் நேர துவாரகா வரார், பகவானை தரிசிக்க துவாரகா வரார். யாரு? பிரம்மா வரார். வரும்போது காவலாளி உள்ள விட மாட்டேன்றாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இது மாதிரி பார்க்கணும், பகவானை பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படின்னு. இல்ல இப்ப வேண்டாம், மீட்டிங்ல இருக்காங்க, அதனால இப்ப பார்க்க முடியாது அப்படின்னு. இல்ல நான் வந்து பார்க்கணும் வர அப்படின்னு. அப்புறம் திருப்பி போய் துவாரக பாலகர் சொல்றாங்க, இது மாதிரி பிரம்மா வந்திருக்காராம் அப்படின்னு. அவர் பகவானுக்கு எந்த பிரம்மா வந்திருக்கான் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கேட்டு பார்த்துட்டு வா, கேட்டுன்னு வா அப்படின்னு. திருப்பி வந்து துவார பாலகர் வந்து அவர் கேட்கறாங்க பிரம்மாக்கு, இப்ப நீ எந்த பிரம்மா வந்திருக்குன்னு கேட்கிறாருப்பா அப்படின்னு. இப்ப இருக்குதே நான் ஒரு பிரம்மா தான் இருக்கேன், அது 4 தலை பிரம்மா வந்துக்கிறேன், அதையா இப்ப சொல்லு போய் அப்படின்னு. அப்புறம் அவர் போய் சொன்ன உடனே சரி உள்ள வர சொல்லுங்க அப்படின்னா, உள்ள வந்து பார்த்த உடனே நீ என்ன காரணத்துக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கேட்கிறாரு. நீங்க கேட்டது சரி, அது ஓகேங்க, நான் வந்த காரணத்தை பிறகு சொல்றேன், என்ன ஏன் உள்ள வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, நீங்க வெயிட் பண்ண சொன்னீங்க அப்படின்னு. அப்புறம் உடனே பகவான் சொன்னார், அதுக்கு காரணம் இருக்கு, ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, அதுக்காக தான் அப்படின்னு சொன்னேன். நான் பிரம்மா, இந்த 14 லோகத்துக்கு நான் பிரம்மாவா இருக்கிறேன், எனக்கு மேல இன்னும் யாரு உங்களுக்கு விருப்பமானவங்க பிரியமானவங்க இருக்காங்க அப்படின்னு. அப்பதான் பகவான் சொல்றார், கொஞ்சம் வெயிட் பண்ண வராங்க எல்லாரும் அப்படின்னு. அப்புறம் எல்லாரும் வர வைக்கிறார் பகவான். பாத்தீங்கன்னா ஒருத்தரும் பாத்தீங்கன்னா 1000 தலை, லட்சம் தலை, கோடி தலை, அவ்வளோ பிரம்மாக்கள் வராங்க. அதே மாதிரி சிவபெருமான் சிவன், அவ்வளோ சிவன்கள் வராங்க. இந்திரன் 1000 கண்கள் உள்ள இந்திரன் வரான். அது மாதிரி 1000 இந்திரன்கள் வராங்க. தேவர்கள் பல கோடி தேவர்கள் வராங்க. இந்த 14 லோகத்துல மட்டும் இந்திரன்கள் இல்ல, எல்லா லோகத்துல இருந்து இந்திரன்கள் வராங்க. எல்லா லோகத்துல உள்ள சிவன்கள் வராங்க. எல்லா அண்டத்துக்குள்ள சிவன் வராங்க. எல்லா அண்டத்துக்குள்ளேயும் பிரம்மா இருக்கிறாங்க. அந்த பிரம்மாக்கள் தான் வராங்க.
பார்த்த உடனே நம்ம நாலு தலை பிரம்மா தலை சுத்துது, அப்படியே டொய்யும் சுத்துது அவருக்கு. அப்பதான் அப்படியே அவர் கண்கள்ல இருந்து மாலை மாலையா தண்ணியா வடியுது அவருக்கு. பிரம்மாவில உணர முடியல. என்னங்க இதெல்லாம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. அப்போ உடனே பகவான் கேட்கிறார், வந்த பிரம்மா கிட்டையும் வந்த சிவன் கிட்டையும் எல்லாத்தையும் கேட்கிறார், இந்திரன் கிட்ட எல்லாம் கேட்கிறார், எங்க வேற அண்டத்துல உள்ளவங்க எல்லாம் கேட்கிறார், இல்ல உங்களுடைய அண்டத்தெல்லாம் எப்படி இருக்காங்க, எல்லாம் செழிப்பா இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லையா அப்படிலாம் கேட்கிறார். உடனே ஒரு பிரம்மா சொல்றார், 1000 தலை பிரம்மா சொல்றார், என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பகவானே, நீங்க எப்படி பூலோகத்துல எப்படிலாம் வந்து காட்சி கொடுத்து ஒரு அவதாரம் எடுக்கிறீங்களோ அதே மாதிரி எங்க லோகத்திலையும் வந்து அவதாரம் கொடுத்தீங்க இல்லையா, எங்க கண்டத்திலையும் வந்து அவதாரம் கொடுத்து எல்லாம் சிறப்பா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை பகவானே. அப்புறம் சிவனை கேட்கிறார், என்னப்பா சிவன் எப்படி இருக்காங்க, எல்லாம் அந்த உங்க அண்டத்தெல்லாம் எப்படி இருக்காங்க, எல்லாம் செழிப்பா இருக்காங்க அப்படின்னு அவருடைய விளக்கம் கொடுக்குறாரு. அதே மாதிரி எல்லா இந்திரங்கிட்டையும் கேட்கிறாரு. அதெல்லாம் பிரம்மா பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கேட்கிறார், அவங்க எல்லாம் சரி எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்ன இதெல்லாம் பிரம்மா பாக்குறாரு. பார்த்துக்கிட்டு ரொம்ப அழகா பிரம்ம சமயத்துல அதுதான் ரொம்ப அழகான ஒரு பாட்டு பாடியிருக்காரு இல்லைங்களா. அது சீல பிரபுபாதா ரொம்ப அற்புதமா பாடுவார். நம்ம கோவிலுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சாங் எப்பவுமே போடுவாங்க இல்லைங்களா. அது வந்து ரொம்ப அழகா பிரம்ம சமயத்துல கோவிந்தம் ஆதி புருஷம் ரொம்ப அற்புதமான சாங். அது ரொம்ப அற்புதமா இருக்கும். அதை வந்து பகவான் பிரம்மா வந்து அந்த இது பண்ணியிருப்பார் பிரம்ம சமயத்துல. ஸோ பிரம்மாவாலேயே புரிஞ்சுக்க முடியல இல்லைங்களா. இப்போ 1000 பிரம்மா இருக்காங்க, 1000 சிவன் இருக்கான், 1000 லட்சக்கணக்கான இந்திரன் இருக்கான், தேவர்கள் இருக்காங்க, அவ்வளவு பேர் இருக்காங்க. பகவானோட வைபவம் எப்படி இருக்கும் பாருங்க. நாமெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நாமெல்லாம் பிரம்மாக்கே நாம ஒண்ணுமே கிடையாது. நம்மளாம் ஒண்ணுமே என்னன்னா என்ன சொல்றது, இந்த முடி இருக்கு பாத்தீங்களா, அந்த முடி நுனி சைஸ் இருக்கு பாத்தீங்களா, அது கூட நாம கிடையாது. ஆனா நம்ம எல்லாம் பகவானோட அம்சம். ஆனா அதே பகவான் சொல்றாரு, எல்லா ஜீவராசியும் என்னுடைய அம்சம் தான் அப்படின்றார். அப்போ தேவர்களோ மகரிஷிகள் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை, ஏனெனில் எல்லா விதங்களும் தேவர்களும் ரிஷிகளும் நானே ஆதி ஆவேன்றார் இல்லைங்களா. அப்ப பகவானை பற்றி யாருக்கு தெரியும், ஏன் அவரே எல்லாத்துக்கும் மூலமா ஆதி மூலமா இருக்கிறார். பாட்டனுக்கு பாட்டன், சக்திமானுக்கு சக்தி, அறிவின் அரசன் அவர் இல்லைங்களா. அப்போ மகனுக்கு தந்தை மூலம், தன்னுடைய மகனுக்கு பாத்தீங்கன்னா தந்தை தான் வந்து ஆதி மூலமா தெரியும். அவனுக்கு அவரை பற்றி அனைத்தும் தெரியாது, அதான உண்மைங்க இல்லைங்களா. தன்னுடைய மகன் இப்ப என் தந்தையார் இருக்கிறாங்க, தந்தையார் வாழ்ந்த காலத்துல அவர் சொன்னப்பதான் நமக்கு தெரியும், உற்றார் உணவு சொன்னப்பதான் தெரியும். அப்படி இருந்தும் அவருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், அது நமக்கு தெரியுமா, தெரியாது இல்லைங்களா. அதே போலதான் நம்ம எல்லாருமே. ஆனா நம்ம எல்லாருக்கே நமக்கு பகவானுடைய அம்சம், பகவானுடைய மகன்கள், நம்ம எல்லாருமே மகள்கள். அப்ப பகவானை பத்தி அறியறதுக்கு எப்படி அறிய முடியும், கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா. அப்போ எது தகுதி அல்ல அப்படி பாருங்கன்னா, பகவான் கிருஷ்ணனுக்கும் தெரியாதது ஏன் அப்படின்ற சாராம்சம் மூலியமா பாத்தீங்கன்னா, நித்தியம் மனக்கற்பனை பற்று இந்த 3 சாராம்சம் மூலியமாக முக்கியமா நாம வந்து மனக்கற்பனை நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நிறைய பேர் பாத்தீங்கன்னா, சில பக்தர்கள்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் இந்த கீதை மூலியமாகவும் உபநேசங்கள் மூலியமாகவும் வேதங்கள் மூலியமாகவும் ஸ்ரீமத் பாகவதம் மூலியமாகவும் கொஞ்சம் குழப்பம் அடைவாங்க. குழப்பம் அடைஞ்சு ஆட்டோமேட்டிக்கா நான் நிறைய கிளாஸ்ல அட்டன் பண்றேன், நான் நிறைய வேதம் படிக்கிறேன், நிறைய சாஸ்திரம் பண்றேன்ட்டு அந்த தான் என்ற இது வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஏன்னா இது இந்த கலிகாலத்துல வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். வந்தது ஏன் வருதுன்னா அந்த மன கற்பனை, அந்த கற்பனையில போயிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. அதே மாதிரி பற்று இல்லாம நம்ம செயல்படணும். இந்த 3 சாராம்சமே பாருங்க, பண்டிதனும் சரி, மனக்கற்பனையும் சரி, பற்றினும் சரி. மனக்கற்பனை எப்படி இருக்கணும்னு பாத்தீங்கன்னா பகவானை மையப்படுத்தி இருக்கணும். இப்ப வில்வ மங்கு தாகர் ஸ்டோரி படிச்சோம் இல்லைங்களா. வில்வ மங்கு தாகூர் எப்படி அவருக்கு பகவானுக்கு பக்தி கொடுக்குறாரு பாருங்க. கண்ணு தெரியாம இருந்தாலும் பகவானுக்கு எல்லா விதமான பலகாரம் வச்சு படைக்கிறார், எதுவுமே பொருளே இல்லாம பண்றார். அந்த மாதிரி மனக்கற்பனை பகவானுக்கிட்ட உறவு இருக்கணும். கற்பனையிலே உறவுல பகவானுக்கிட்ட உறவு கொள்ள முடியும். ஆனா அவரை பத்தி தவறான கற்பனை பண்ணக்கூடாது. அவரே அனைவருக்கும் மூலம். பகவான் கிருஷ்ணன் அறிந்து கொள்வது எப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை உள்ள அவரது உரைகளை கேட்பதன் மூலமாக.
நுணுக்கம் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஒரு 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 ஸ்லோகத்தில் உள்ள நுணுக்கங்கள் தெரியணும். இப்ப ஒண்ணும் இல்லைங்க. இப்ப நம்ம லெவல் 2ல இருக்கோம். லெவல் 3, லெவல் 4ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே பாத்தீங்கன்னா சில பிரபுபாதர் சொல்றாரு. முதல் ஸ்லோகத்துல 700 ஸ்லோகத்துல முதல் பதம் திருதராஷ்டிரன் வந்து சஞ்சய் கிட்ட கேட்கிறான். அந்த சாரம் அந்த ஸ்லோகத்துக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா 25 சப்போர்ட் ஸ்லைடிங் கொடுக்கலாம். 25 சப்போர்ட் ஸ்லைடிங் கொடுக்க முடியும், விளக்கம் கொடுக்க முடியும். அவ்வளவு சாராம்சம் அது உள்ள இருக்கு, அவ்வளவு விஞ்ஞானம் இருக்கு ஒரு ஒரு பதத்திலையும். அது தெரியணும்னா நமக்கு நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது, கடல். சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து ஏகாதேசியில வந்து 700 ஸ்லோகம் ஒரே நாள்ல படிப்பேன். படிச்சு என்ன புண்ணியம்? 700 ஸ்லோகமும் படிப்பேன், எனக்கு படிக்க தெரியும், நிறைய பேர் நான் கத்து கொடுப்பேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதோட ஜூஸ் தெரியணும், அதோட விஞ்ஞானம் தெரியணும், அதுக்குள்ள விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அந்த தான் என்ற அகந்தே வராது. அந்த வந்து அந்த அந்த இடத்துல வந்து அந்த நம்ம ஒருத்தர் ஒரு கிளாஸ் எடுக்கிறோம்னா தாழ்ந்து இருக்கணும், உயர்ந்து இருக்க கூடாதுன்னு சொல்றாரு பகவான். அதே மாதிரி சில பிரபுபாதாவும் சொல்றாரு, அதே மாதிரி நம்மளுடைய பகவான் சைத்தன்யம் சொல்றாரு. எப்படி நம்ம ஜபம் பண்ணும்போது நம்ம தாழ்ந்த நிலையில இருக்கணுமோ அதே மாதிரி பகவானுடைய உபதேசம் பண்ணும்போது கூட சரி நம்ம தாழ்ந்த நிலையிலிருந்து உபதேசம் பண்ணணும். அப்பதான் அறிஞ்சிக்க முடியும், அப்பதான் அந்த ஞானம் கிடைக்கும் நமக்கு. அப்பதான் பகவான் நமக்குள்ள இருந்து அந்த ஞானத்தை கொடுப்பார், எல்லாரும் கொடுப்பார். சரிங்களா? அப்ப தான் என்ற ஒரு கிளாஸ்ல நிறைய நான் கிளாஸ்ல பார்த்திருக்கேன். ஒரு சில கிளாஸ் எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது என்னோட அந்த கிளாஸ்ல வந்து இருக்கிறோமே, நம்ம யாரை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கிறோம். ஆனா அங்க என்ன பண்ணுவாங்க, நான் தான் முன்னே நிக்கணும் நிற்பாங்க, முன்னிலைப்படுத்தணும். அந்த மாதிரி அந்த எண்ணமே இருக்கக்கூடாது. அந்த எண்ணம் இருந்தாவே அங்க ஞானம் பகர முடியாது. பகவான் நம்மளை விட்டு விலகி போயிடுவார், பகர முடியாது. தான் என்ற அகந்தை நான் தான் முன்னிலைப்படுத்தினாவே அங்க பகவான் இருக்க மாட்டார், போயிடுவார். இல்லைங்களா? இதுதான் கொடுக்குது. அது என்ன சொல்ற பகவத்கீதையில் பகவதத்திலும் சொல்ல உள்ள ஒருவேளை அவரது கேட்பதின் மூலமாக பகவான் கிருஷ்ணன் அவருடைய பக்தருடைய கருணையின் மூலமாக பகவானுடைய கருணை இருக்கணும். அதுதான் நம்மளோட தகுதியா இருக்கணும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் அதாவது கடவுள் அவரது கருணையின் மூலமாக மட்டுமே அறிய இயல முடியும். இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதையில பாத்தீங்கன்னா 11 அத்தியாயத்துல அடுத்த அத்தியாயம் நம்ம வந்து விராட் ரூபத்தை பார்க்க போறோம். அந்த விராட் ரூபத்தை பார்க்கறதுக்கு பகவான் கிட்ட அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். ஒரு சூரியனே என்னால கண்ணால பார்க்க முடியல கிருஷ்ணா, நான் எப்படி 1000 சூரியன் உள்ள தேஜை எப்படி உன்னால உன்னோட ஒளியை நான் பார்க்க முடியும்? எனக்கு அந்த ஞான கண்ணை கொடு, அந்த அந்த பௌதிக கண்ணை எடுத்துட்டு ஞான கண்ணை கொடு, ஆன்மீக கண்ணை கொடுன்னு கேட்கறான் அர்ஜுனன். அழகா அற்புதமா பகவானும் கொடுக்குறாரு. கொடுத்துதான் அந்த விராட் ரூபத்தை பாக்குறான். அவனே கற்பனை அவனே என்ன பண்றான், அதை பார்த்துட்டு கற்பனை இல்லாம அப்படியே பாக்குறான். பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் எப்படி இருக்கும் பார்க்கவும் முடியும் என் கண்ணால, ஆனா 1000 சூரியன், லட்சக்கணக்கான சூரியன் உன்னுடைய விராட் ரூபத்தை தெரியுது கிருஷ்ணா அப்படின்றான். அப்போ ஒரு சூரியனே ஒரு கண்ணால நம்ம பார்க்க முடியலன்னா அவன் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான சூரியன் வந்து பகவானுடைய தேஜில தெரியுதுன்னா, அவருடைய உடல்ல தெரியுதுன்னா அவ எப்படிப்பட்ட பகவானுடைய விராட் ரூபம் இருக்கும், இல்லைங்களா? கற்பனை பண்ணி பாருங்களேன். ஹரே கிருஷ்ணா. அப்போ அந்த கொடுக்கிற ஞானம் யாரு கொடுப்பாரு? பகவான் தான் கொடுக்க முடியும். அவர் நினைச்சாதான் நமக்கு கிடைக்கும், நாம நினைச்சா கிடைக்காது. அவர் நினைக்கணும், அவர் நினைக்க வைக்கணும், நாம செயல்பாடு இருக்கணும், இல்லைங்களா? இப்ப பிரம்மாக்கே அந்த கதி, நாமெல்லாம் எம்மாத்தம் பாருங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, 3வது பதம் என்ன சொல்லுது பாப்பாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 3. வ்யோமாமஜமநாதிம் ச வேத்தி லோகமஹேஸ்வரம் அசம்மூட சமத்யேஷு சர்வ பாபை பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. 3வது ஸ்லோகம் பாருங்க. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றனாகவும் ஆரம்பமற்றனாகவும் எல்லா உலகங்களிலும் இறைவனாகவும் அறிகிறானோ, மனிதர்களுடைய குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலும் விடுதலை பெறுகிறான்ற. குழப்பமே இருக்க வேண்டாம் நமக்கு, இல்லைங்களா? இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் பணக்காரனா, இவன் ஏழையா, அந்த பாகுபாடே இல்லாம சமநோக்கில எல்லா ஜீவராசியிலும் பரமாத்மா இருக்கிறான்னு அந்த குழப்பம் இல்லாத நிலை இருக்காம அவன் தான் பரமகதி அடைய முடியும். இந்த வைபவத்திலேயே இந்த வாழ்நாள்லயே அவன் முக்தி அடைவான், இல்லைங்களா? குழப்பமே இருக்கக்கூடாது. பகவான் பாருங்க இதுல வந்து இந்த விஞ்ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க. ஒரு பதத்துல முக்கியமான சாராம்சம் கொடுக்குறார். எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாக இருக்கிறானோ, பிறப்பற்றவனா ஆரம்பமற்றவனாக எல்லா உலகங்களும் இறைவனாகவும் அறிகிறானோ, மனிதர்களுக்கு குழப்பமற்றவனாக இருக்கிறான். முக்கியமான சாராம்சமே அதுதான். நம்ம எல்லாருக்கும் குழப்பம் இருக்குல்ல,
என்ன இவர் சொல்றாரு, நான் சிவனை வழிபட வருவேன், நான் விஷ்ணுவை வழிபடுவேன், நான் ஆழ்வாரை ஃபாலோ பண்றவன், நான் வந்து கோசாமியை ஃபாலோ பண்றவங்க, ஒரு இதுல பண்ணிட்டு இருப்பாங்க. அதுதான் இங்க குழப்பமே. இங்க குழப்பமே அதுதான். நீ யார ஒண்ணா ஆச்சாரியம் எடுத்துக்குங்க, ஆனா ஆதி மூலம் யாரு? பகவான் தான். அந்த விஞ்ஞானத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்ப ராமானுஜ ஆச்சாரிகள் இருந்து ஒரு சம்பவம், ஒரு இது இருக்கும், ஆழ்வார் மூலியமா ஒரு இருக்கும். அதே வந்து நார்த் இந்தியால கோசாமிகள் மூலியமாகும். பௌத்த முதல்ல வந்து பௌத்த புத்திசில் ஒரு மாதிரியா இருக்கும் இல்லைங்களா? ஆனா இது எல்லாத்துக்கும் எதுன்னா பகவான் தான். சோ அந்த இதை மட்டும் நம்ம பிடிச்சா போதும் இல்லைங்களா? அந்த குழப்பம் இருக்கக்கூடாது. இப்ப நாம நேத்தோட ஒரு குரூப்ல ஒரு பிரபுஜி ஒரு மெசேஜ் போட்டார். எங்களுக்குள்ள டீச்சர்ஸுங்க அதே மாதிரி அட்மின் உள்ளவங்கலாம் ஒரு குரூப்ல இருக்கிறோம். அந்த குரூப்ல ஒரு பிரபுஜி ஒரு மெசேஜ் போட்டார். ரொம்ப அற்புதமான மெசேஜ் அது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுக்காரு. அந்த ஆக்சிடென்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசு 17 வயசு ஆகுது. ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற SRM காலேஜ்ல ஏதோ காலேஜ்ல படிக்கிறாரு அவரு. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு மண்டையில பெரிய அடிபட்டு இருக்கு. ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான் அவங்க. ஒரு 40 லட்ச ரூபாய் மேல செலவாகணும். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8-7 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. SRM காலேஜ் அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த பையனை. நல்ல ஞானம் உள்ள பையன். நிறைய அந்த பௌதிக ஞானம், அதாவது ஒரு டெக்னிக்கல் பர்சன், அது ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறாருல. ஸோ அந்த மாதிரி பையன், நல்ல குணம் உள்ள பையன். அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிறப்பால் ஒரு முஸ்லீம், இஸ்லாமியில பிறந்திருக்கிறார். நம்மளுடைய கோவிலோட குரூப்ல போட்டு அவங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னும். அதுக்கு ஏகப்பட்ட பேர் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இது நம்ம குரூப்ல நம்மளுடைய சனாத தர்மத்தில் தான் இதெல்லாம் நடக்கும். வேற எந்த இதுவுமே கிடையாது. நமக்கு அந்த மாதிரிலாம் பாகுபாடு கிடையாது இல்லைங்களா? அவர் கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எந்த மதமான இருக்குன்னு போட்டோம். ஆனா அவரு பகவானுடைய பக்தன், பகவானுடைய அம்சம் அது. இப்ப இந்த இடத்துல அவர் இந்த மாதிரி கோட்பாடு அவர் போயிட்டு இருக்காரு, அறியாமலே போயிட்டு இருக்காரு. அப்படிதான் நாம வந்து நினைச்சிட்டு போகணும் இல்லைங்களா? அந்த குழப்பம் இருந்துதான் நமக்கு பிரச்சனை தான். ஐயோ அவன் கிறிஸ்டின்பா, அவன் முஸ்லீம்பா, அவன் இந்த இதுப்பா, அவன் இருப்பான்னு நாம குழப்பம் அடைஞ்சோம்னா பகவானுக்கு பக்தி கொடுக்க முடியாது. எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். அவனுடைய கர்மா அதை அப்படி போறான் அப்படின்ட்டு நம்ம போயிடணும். அந்த குழப்பமே இருக்கக்கூடாது இல்லைங்களா? அப்பதான் பகவானுடைய ஆதி அந்தமா உணர முடியும். நம்ம அந்த குழப்பம் அடைஞ்சிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பா நம்மோட ஒரு எறும்பை கொல்லக்கூடாதுன்னு நினைப்போம். அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாரு. ஒரு கர்ப்பாம்பூச்சி கொல்லக்கூடாதுன்னு நினைப்போம். ஒரு பூச்சியை கொல்லக்கூடாதுன்னு நினைப்போம். ஒரு அனிமலை சித்திரவதை பண்ணணும்னு நினைப்போம். ஏன் அது கீதையில அழகா சொல்லுது. ஏன்னா பரமாத்மா உள்ள இருக்கிறார். அந்த குழப்பமே இருக்கக்கூடாது நமக்கு. அப்போ பகவான் கிருஷ்ணர் பிறப்பற்றவராகவும் ஆரம்பற்றவராகவும் எல்லா லோகங்களும் இறைவனாகவும் அறிபவன் எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை பெறுகிறான் இல்லைங்களா? பகவான் பிறப்பற்றவர், ஆரம்பம் மற்றவரும் அவர் தான். இப்ப நம்ம பார்த்தோம்ல, பிரம்ம சமயத்துல பிரம்மா பத்தி ரொம்ப அழகா படிச்சோம். இப்போ அதுல என்ன சொல்றாரு, பிரம்மாவை என்ன சொல்றாரு, 1000 பிரம்மாவை நான் பார்த்தேன், 1000 சிவனை பார்த்தேன், 1000 தேவர்களை பார்த்தேன், தேவலோகத்தை தேவர்களை பார்த்தேன். அப்ப எல்லா லோகங்களும் இறைவனும் அவர் தான். அப்ப அறிபவன் எல்லா பாவம் வந்து விடுதலை பெறுகிறான் இல்லைங்களா? இந்த 4-5 ஸ்லோகத்துல என்ன சொல்ல வராங்க பாப்போம்மா? பகவான் என்ன சொல்றாரு பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4வது ஸ்லோகம் 5வது பிரியா வாசிமா. நான் பேசுறது கேட்கலையா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी। बुद्धिर्जो न्यूनमक्षं क्षमोह मोसत्यं तमक्षमः सुखं दुःखं पक्षवो भोक्षवो भयं सोभयक्षमवच्छ अहिंसो समतो तुष्टि तक्षबोधोनं यक्षशो भवन्ति वो भूतोनो मत्त एव पृथक् विदोहु। हरे कृष्णा प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா நிறுத்தின்னு ஏதாவது நம்ம பொறுமையா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. நல்லா இருக்கு. இது என்ன சொல்றாரு 4-5ல புத்தி ஞானம் ஜெயம், அதாவது பாத்தீங்கன்னா மயக்கத்திலிருந்து விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், அதாவது சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சம், அச்சமின்மை, அகிம்சை, சமத்துவம், திருப்தி, தாவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என
உயிர் வாழ்வில் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவை அப்படின்றார். இப்போ நம்ம நினைக்கிறோம், நான் ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டேன், நான் ஒரு டாக்டர் படிச்சிருக்கிறேன், நான் ஒரு அட்வொகேட் படிச்சிருக்கிறேன், நான் ஒரு இது படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு சாராம்சமே யாருன்னா பகவான் தான். அந்த மட்டும் நாம புரிஞ்சுக்கிட்டா போதும். நாம படிக்கல, அந்த ஞானத்தை கொடுத்தது பகவான் தான். அதுதான் அவருடைய விபூதி யோகத்தை சொல்றாரு இல்லைங்களா? அந்த புத்தியை கொடுத்தது யாரு? பகவான் தான். இப்போ பாத்தீங்கன்னா ஞானம் எல்லாரும் கிடைக்குமா பாருங்களேன். எல்லாரும் கிடைக்குமா? கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? ஒருத்தருக்கு இந்த நாலேஜ் இருக்கும், அவருக்கு அந்த நாலேஜ் இருக்கும். 2 நாலேஜ் இல்லாமயே இருக்கிறான். அந்த 2 நாலேஜும் சேர்ந்து ஒருத்தர் ரொம்ப கர்ம யோகியாவும் செயல்படுறாங்க. ஸோ 4 விதமான மனுஷர்கள் இருக்காங்க, 4 விதமான ஞானம் உள்ள இருக்கு இல்லைங்களா? அதுக்கு எல்லாமே காரணம் யாருன்னா பகவான் தான். அப்போ பகவானை நம்ம அறிஞ்சிட்டோம்னா, நம்ம அதை உணர்ந்துட்டோம்னா கண்டிப்பா அந்த ஞானம் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா அந்த ஞானம் கிடைக்கும். அப்போ பகவானை அறியாம இருக்கனால தான் நாம என்ன பண்றோம்? தான் என்ற அகந்தையில நம்ம சுத்தி கிடக்கிறோம். இப்போ பகவானோட விபூதி யோகத்தை நம்ம ஏன் படிக்கணும்னா, பகவானை புரிஞ்சுக்க முடியும். எங்கெல்லாம் பகவான் இருக்காருன்ற புரிஞ்சுக்க முடியும். இதே அத்தியாயத்துல கடைசி ஸ்லோகத்துல அதான் சொல்றாரு பகவான். இப்ப நான் சொன்னது எல்லாமே அர்ஜுனா சிறு பொறி தான்றார். சிறு பொறியில உள்ள இதுதான் சொல்லியிருக்கேன் உனக்குன்றார். அப்போ சிறு பொறியிலே இவ்வளவு இருக்குன்னா 20வது பதம் 42வது பதம் வரைக்கும் அவர் சொல்றாரு. 40 பதம் வரைக்கும் அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு. 41 வரைக்கும் 42 தான் விளக்கம் கொடுக்குறாரு இவ்வளத்தையும் சொல்லிட்டு. அப்போ நம்ம இவ்வளவு விஷயங்கள் சொல்றாரு இத்தனை பதத்துல மூலியமா. அப்ப அந்த ஞானம் அது பகிரப்படுதுங்களா? ஐயா, மயக்கத்திலிருந்து விடுதலை. எப்படிப்பட்ட மயக்கம்? பௌதிகத்திலிருந்து மயக்கம், அதுல வெளியே வரணும். நாம மன்னித்தல், வாய்மை, இதெல்லாம் 16 அத்தியாயத்துல விரிவா படிக்கலாம். இப்ப சும்மா ஜஸ்ட் ஒண்ணு பார்த்துட்டு அப்படியே மேல போயிடலாம். இதெல்லாம் பகவானோட வைபவம் சொல்ல வர்றார். மன அடக்கம், சுகம், துக்கம், பிறப்பு, இறப்பு, அச்சமின்மை, அகிம்சை, இதெல்லாம் தெய்வீக குணத்துல ஒண்ணு. இதெல்லாம் 26 தெய்வீக குணங்கள் இருக்கு. அது 16 அத்தியாயத்துல வரும். அதை பத்தி படிக்கும்போது விவரமா படிக்கலாம், விரிவா படிக்கலாம். அப்போ பகவான் கிருஷ்ணரே பல்வேறு குணங்களின் மூலம் புத்திசாலித்தனமும் அறிவும் பகவான் தான் இருக்கிறார். இப்ப இந்த கதை மூலியமா 2வது ஸ்லோகம் மூலியமா ஒரு கதை படிச்சோம், பிரம்மாவுடைய கதை படிச்சோம் இல்லைங்களா? பிரம்மா பாத்தீங்கன்னாவே அந்த சராசரங்களை படைக்கும் போது, அந்த சராசர உயிரினங்களை படைக்கும் போதே பாத்தீங்கன்னா அவருக்கே ஒரு இடத்துல சர்க்கிள் ஏற்படுது, கறக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பகவான் தான் அவருக்கு தூக்கி கொடுக்குறாரு. அவருக்கே அந்த மாதிரி நிலைமைனா அப்ப நாமெல்லாம் ஏமாத்தம் பாருங்க, நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா? அப்ப பகவான் கிருஷ்ணரே பல்வேறு குணங்கள் மூலம் புத்திசாலித்தனமும் அறிவு, அந்த ஞானத்தை கொடுக்கிறவரும் பகவானா தான் இருக்கிறார். இப்ப பகவான் கிருஷ்ணரே பல்வேறு குணங்கள் மூலம் அச்சமின்மை, மன அடக்கம் இருக்கு. நம்ம எல்லாருமே நீங்க லெவல் 2ல இருக்கிறோம். நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 4 ரவுண்டு பண்றோம், 2 ரவுண்ட் பண்றோம், 3 ரவுண்ட் பண்றோம், 10 ரவுண்ட் பண்றோம் இருக்காங்க, 16 ரவுண்டு பண்றோம் இருக்கிறாங்க. அது பகவான் கொடுத்துட்டார். இது நம்மளுடைய சில பிரபுபாதா மூலியமா நம்ம விளக்கம் கொடுத்துட்டார். இது ரவுண்டு பண்ணா நல்லது, பண்ணீங்கன்னா நீங்க பகவான் ஹரிபக்தியோட நடந்துட்டு தெய்வீகமான குணங்களை போவீங்கன்றத சொல்லியிருக்கிறார். ஆனா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 2 4 அப்படின்னு ஒரு 2வது லெவல்ல இருக்கும், ஒரு 4வது பண்ணணும் அப்படின்றார். அந்த வலிமை கொடுக்கறது யாருன்னா பகவான் தான் கொடுக்கிறார். அதுக்கு எஃபோர்ட் எடுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நாம தான். அப்ப நீங்க பகவான் கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சாதான் நம்ம அந்த வலிமை கிடைக்கும். நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னைக்கு பண்ண முடியல நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போனா பகவான் இருக்க மாட்டார். அதுக்கு ஏன்னா சுதந்திரம் கொடுத்துருக்காரு. நம்ம சரி ஓகே உங்க இஷ்டம் போல செயல்படுன்ற அதுக்குள்ள பலனை கொடுக்க போறேன், அவ்வளவுதான். ஆனா அதுக்காக நம்ம பகவானு கூடவே இருக்காரு, ஆனா எல்லா காரியமும் அவர் தான் பண்றாருன்னா அது நம்ம அந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கக்கூடாது. நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். பண்றதோ பண்ணாதோ அது உன்னுடைய செயல். நீ பண்ணினா உன் கூட ஃபுல் சப்போர்ட் கொடுப்பேன், நீ பண்றனா உன் கூட நின்று சாட்சியா பார்த்துட்டு இருப்பேன், அவ்வளவுதான். நான் இத்தனைலாம் பண்ணனே, இவ்வளவு ரவுண்டு பண்ணனே, இந்த மாதிரி பண்ணனே அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பண்றதை பத்தி இல்லை, ஆனா ஒழுக்கமா இருந்தியா, மெயின் அதுதானே இல்லைங்களா? மெயின் அதுதான் இருக்கணும். இப்ப நான் 16 ரவுண்டு பண்ணிட்டு நான் பகவான் பக்தியில இருக்கேன், அந்த மாதிரி இருக்கேன்னா நம்ம ஒழுக்கமா இருக்கணும், நம்ம செயல்ல அது காட்டணும். அதுதான் சனாதனம் சொல்லுது. சனாதனம் சொல்லுவது என்ன? நம்ம வேதங்களை ஃபாலோ பண்றவங்க சனாதனி, வேதங்களை ஃபாலோ பண்ணணும். அப்ப பகவான் கிருஷ்ணர் பல்வேறு குணங்களின் மூலம் அச்சமின்மை, மன அடக்கம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. பகவான் கிருஷ்ணர் பல்வேறு குணங்களின் மூலம் சமத்துவம், திருப்தி. சமத்துவம் சொல்றோம்,
எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம்? பகவான் எதன் மூலியமா சமத்துவம் சொல்றாரு? யாராவது சொல்ல முடியுமா? சமத்துவம்னு என்ன? அதே மாதிரி பகவான் என்ன சொல்ற சமத்துவம் சொல்ல வர்றாரு? சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. யாரோ சொல்ல வந்தாங்க, பேச வந்தாங்க. விட்டாங்க. இப்போ நமக்குள்ள ஆத்மா இருக்கு இல்லையா? உங்களுக்குள்ளேயும் ஆத்மா இருக்காரு, பரமாத்மா இருக்காரு, எனக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. புழு பூச்சி எல்லா உயிரினங்கள்கிட்டயும் ஆத்மா பரமாத்மா இருக்கதான் செய்யறாரு இல்லையா? அப்படி நம்ம பாக்குறப்ப எல்லாரும் ஒண்ணுதான், சமத்துவம், ஒரே மாதிரிதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் சமத்துவம். அப்ப எங்க பிராமணன் வந்தான்? அப்புறம் எப்படி சத்திரியன் வந்தான்? அப்புறம் எப்படி வைஷ்ணவம் வந்தான்? அப்புறம் எப்படி சூத்திரம் வந்தான்? இல்லைங்களா? எல்லா இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார். எல்லா ஜீவராசியும் ஒண்ணுன்றார். அப்புறம் நாம எப்படியா வேற்றுமை பார்க்கிறோம்? இவன் கீழ்ந்த ஜாதி, இவன் மேல் ஜாதி, இவன் அறிவாளி, இவன் முட்டாள். நாம ஏன் பிரிக்கிறோம்? நாம யாரு பிரிக்கிறதுக்கு? கிடையவே கிடையாது. எல்லாமே அவனுடைய கர்மா. அப்படி அதுதான் சமத்துவம். எல்லாம் ஒரு மாதிரி. அதுதான் கீதையை சொல்லுது. ஆனா முட்டா பசங்க கீதையை தவறான புரிதல் இல்லாம பகவான் தான் ஏற்படுத்தினார் எல்லாமே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்பு இல்லைங்களா? அறியாமல் இருக்கிறாங்க. நம்ம அதுல காதுல போட்டுக்கே வேணாம். நாம என்ன நமக்கு எல்லா ஜீவராசியும் ஒண்ணுதான். எல்லா ஆத்மா உடல் மட்டும்தான் மாற்றமே இருக்க தவிர உள்ள இருக்கிற உயிர், ஆத்மா, பரமாத்மா எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போலதான் பார்க்கும். ஆத்ம ரூபத்துல நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டுனாவே போதும். அதுதாங்க பிரம்மன். அதுதான் பிரம்ம நிலை அடையிறது. ஆத்ம ரூபத்துல நீங்க செயல்பட ஆரம்பிச்சாவே அதுதான் பிரம்ம நிலை. அப்ப அந்த வாழ்நாள்லயே நீங்க பிரம்மனை உணர ஆரம்பிச்சிருவீங்க இல்லைங்களா? சமத்துவம்னா என்னது? எல்லா ஜீவராசியும் ஒண்ணு, அவ்வளவுதான். எறும்பா இருந்தாலும் சரி, பூனையா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, உடல் தான் மாறுமே தவிர உள்ள இருக்கிற ஆத்மா எல்லாம் ஒண்ணுதான். அப்ப உடலால பார்க்கும் போதுதான் நாம என்ன பண்றோம்? ஜாதியை பார்க்கிறோம். இவன் படிக்கவே இல்லை, இவன் ஒண்ணுமே தெரியல, இவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படின்னு நம்ம பிரிவினை பார்க்க. அந்த பிரிவினை பார்க்கறது பாவங்க. அது அபராதம். அது ஒண்ணு ஒரு பாவத்தை நம்ம சேர்த்துக்கிட்டே போறோம். நாம அதை சொல்ல போனா இன்னும் விரிவா சொல்ல போனா அது இல்லைங்களா? இது நான் கற்பனையில சொல்லல. இதுலயும் நான் விளக்கம் கொடுக்க முடியும். அது ஒரு உபநிஷங்கள்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அது மாதிரி நாம தெரியாம நிறைய பாவங்கள் பண்றோம். எதுக்காக நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம்? எதுக்காக பகவானுக்கு நம்ம எல்லா விதமான பண்றோம்? இந்த பாவம் எல்லாம் போக்கணும்னா எப்படி? நம்ம தெரியாம சொல்லுவோம், ஐயோ ரொம்ப ரொம்ப இதா இருக்காரு, அவர் ஏன் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம்ல. இதுவும் அபராதம் தான். இதுவும் நமக்கு அபராதம் தான். இதுவும் பாவத்தை சேர்க்கறது தான். இது அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியமே இல்லை. நம்ம பகவானுக்கு பக்தி கொடுப்போம். அதான் நம்ம வந்தோம். அந்த நிலையில போனோம் நம்ம இல்லைங்களா? அப்ப சமத்துவன்றது என்ன? எல்லா ஜீவராசியும் ஒண்ணு. எல்லாருக்கும் ஞானம் இருக்கு, எல்லாருக்கும் கர்மா இருக்கு. எல்லாரும் அவன் ஒரு கர்மா வச்சு செயல்பட்டு இருக்கான். அவன் இந்த லோகத்துல இந்த பிறவில இவன் கஷ்டப்படணும், இப்படி முட்டாளா இருக்கணும், இப்படி அறிவாளியா இருக்கணும், இவன் பணக்காரனா இருக்கணும், ஏழையா இருக்கணும்ட்டு போன ஜென்மத்துல பண்ண கர்மா இந்த இதுல அனுபவிக்கிறான். அப்படி அந்த விஞ்ஞானம் நமக்கு இருக்கணும். ஒருத்தர் கால் இல்லாம பிறக்கிறார், காலே இல்லாம பிறந்திருக்கிறார். அவரை பார்த்துட்டு நம்ம என்ன சொல்ல முடியும்? அவர் போன ஜென்மத்துல பண்ண பாவம், அதை பார்த்துங்க அனுபவிக்கிறார் இல்லைங்களா? திடீர்னு ஒரு குழந்தை பிறந்து ஒரு 10 நாள்ல இறக்குது. அது ஒரு கர்மா. அது நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆண்டவனையும் பகவானையும் யாரையும் குறை சொல்லக்கூடாது. நம்ம அது கர்மா. அது அப்படிதான் போகணும். அந்த குழப்பம் இல்லாம நம்ம இருக்கணும், தெளிவா இருக்கணும் இல்லைங்களா? அப்ப பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டவருக்கு நல்ல நற்குணங்கள் பகவான் ஏற்படுத்தினார், தானாகவே வளரும். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாகுபாடு இல்லாம பக்தர்களுக்கு சங்கீதம் நடக்கும். இங்க யூஎஸ்ஏல பாத்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோல ரத யாத்திரை பண்றார். அதுல ஃபோர்டு கம்பெனி ஓனர், ஃபோர்டு கம்பெனி ஓனர் உட்காந்துட்டு பஜனை பண்ணிட்டு இருக்காரு. செனட், அந்த ஊர் செனட், சில பிரபுபாதாவுடைய சிசியன். அவங்கலாம் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய ஓனர்கள், பெரிய பெரிய அதாவது தொழிலதிபர்கள். அவங்க எல்லாம் பாகுபாடு இல்லாம இருக்காங்க. அதுல ஒரு திருடனும் இருக்காங்க. அந்த சபையில திருடி ஜெயில அனுபவிச்சவரும் அதுல உள்ள ஒருத்தர் இருக்காரு. கோர்ட்ல தண்டனை வாங்கிட்டு ஒருத்தனும் அது உள்ள இருக்கிறார். அப்ப பாகுபாடு இல்லாம அந்த இடத்துக்கு வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது வந்துடும். அந்த நற்குணங்கள் வந்துடும், பகவானோட நற்குணங்கள். அதுக்கு ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்லட்டுங்களா?
இதுல நியூயார்க்ல நடந்த விஷயம் இது. நியூயார்க்ல நடந்தது. ஆமா, நியூயார்க் தான். அந்த ஒரு ஒரு திருடன், அமெரிக்கன் திருடன் ஒருத்தன் கொள்ளையடிச்சு கொலை பண்றது இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவர் போலீஸுங்க ஒரு 4 போலீஸை தெத்தி வந்துருக்காங்க, அவரை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நேரா வந்து இஸ்கான் கோவில் வந்து பூந்துக்கிட்டாரு, திருடன் பூந்துட்டாரு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, இங்கெல்லாம் இவன் இந்துஸ் கோவில் இதுல ஏன் உள்ள போகலாம் சொல்லிட்டு அவங்களும் முயற்சி பண்ணி பார்த்துருக்கிறாங்க. அவரு கோவில்ல வந்து பார்க்க வராங்க. இவர் உள்ள வந்தவர் என்ன பண்ண, ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு நம்முடைய சாதுக்களும் பகவான் பக்தர்களும் இருக்காங்க இல்லையா, பகவத் பக்தர்கள், அவங்களாம் துணி காய வச்சிருக்காங்க இல்லையா, அந்த துணியை மாட்டிக்கிட்டு வந்து நின்றுட்டாரு. தலையில வேற முண்டாக் போட்டுவாங்க இல்லையா, அதை கட்டி அந்த துணியெல்லாம் கட்டிக்கிட்டு பக்தர் மாதிரி வந்து வேஷம் போட்டு வந்து நின்றுட்டாரு. அப்போ வந்த போலீஸ்காரங்களுக்கு சுத்திட்டு பார்த்துருக்காங்க, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இவர் என்ன பண்ணிருக்காங்க, அந்த இதுல வந்து அந்த திருடன் என்ன பண்ணிருக்காரு, அங்க பிரசாதம் கொடுத்துருக்காங்க, அந்த பஜனையில கலந்துகிட்டு காலையில வெடிகால உள்ள வந்து மாட்டிக்கிட்டாரு. அவர் வரல, அவரு மாட்டிக்கிட்டார் இங்க வந்து கோவில்ல வந்து. அதை விட இது பெரிய இடம்லாம், இது பௌதியோட பெரிய இடம் இல்ல, உள்ள மாட்டிக்கிட்டார். வந்துட்டு என்ன பண்ணாரு, காலைல பிரசாதம் கொடுத்தாங்க, சாப்பிட்டாரு. பிரசாதம்னா அப்படிப்பட்ட பிரசாதம் கொடுத்தாங்க அவருக்கு. அது பார்த்த உடனே அவரு சிறைச்சாலை கூட இந்த மாதிரி பிரசாதம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுறாரு. சாப்பிட்டு என்ன பண்றாரு, ஏன்னா நீ யாருப்பா, எதுக்காக வந்தன்னு இஸ்கான் கோவில் இது வரைக்கும் யாரும் கேட்க மாட்டாங்க. வந்தீங்களா, கோவில் வந்தீங்களா, சேவை பண்றீங்களா, இந்தா பண்ணுங்க அப்படின்னு. அவங்க நல்லவனா கெட்டவனா யோகிய பையனா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எப்பா நீ இந்த பூஜை சாமம் கிளீன் பண்ணி கொடுப்பா, அதுப்பா சாமி பிரசாதம் பண்ணி கொடுப்பா, அப்படிதான் சொல்லுவாங்க கோவில்ல. வேற்றுமை பார்க்கவே மாட்டாங்க. அப்போ அந்த திருடன்கிட்ட கையில கொடுத்தாச்சு, பிரசாதம் கொடுத்தவொடனே சாப்பிட்டுட்டு அவர் வேலை கொடுத்தா அந்த வேலையும் செய்யறாரு. அப்படியே செஞ்சு திருப்பி பிரசாதம் கிடைக்குது. நைட்டு பஜனை முடிஞ்சுன்னு தூங்குறாரு. மறுநாள் காலைல 3 மணிக்கு எழுந்துக்கிறார். திருப்பியும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாரு. அந்த கோயிலை விட்டு வெளியே போறதுக்கு எண்ணமே இல்லை அவருக்கு. உட்காந்துட்டாரு, உள்ளே உட்காந்துட்டாரு. அப்படியே சில காலம் போயிடுச்சு, 3 மாசம் மேல போயிடுச்சு. இந்த கோவிலே இருக்கிறாரு. கடைசியில இது மாதிரி சிகா விட்டுக்கிட்டார். அப்புறம் பாத்தீங்கன்னா மொட்டை அடிச்சுக்கிட்டார், கண்டி மாலை போட்டார், எல்லாம் பண்ணிட்டு அவரு ஒரு ஆச்சாரி ஸ்தானத்துல வந்துட்டார், தீட்சை வாங்குற ஸ்தானத்துல வந்துட்டார். அப்ப இது இடையில அந்த கோவிலுக்கு ஒரு ஒரு பெரிய தலைமை போலீஸ் அதிகாரி வர்றார். அப்ப இவரை பார்க்கிறார். இவரை பார்த்த உடனே இவர் பக்தர் ஆயிட்டார் இல்லையா, பகவானுடைய பக்தர் ஆயிட்டார், உண்மைதான் பேசுவார், பிரசாதம் சாப்பிடுறாரு இல்லையா. அப்போ உடனே அவரோட வணங்கிட்டு, நீங்க யாருங்கன்னு, நான் இது மாதிரி போலீஸ் கமிஷனர் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றார், உண்மையை சொல்லிட்டார், நான் இந்த மாதிரி வந்தேன், இந்த கோவில் வந்து இருக்கேன்னு. தப்பு தான், நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, உடனே கோவில்ல பேசணும்னு, சரிங்க அவர் பனிஷ்மெண்ட் பண்ணணும், அதை நீ உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு. சரி, அவர் கொண்டு போய் கோர்ட்ல போய் நிக்க வச்சாச்சு. கோர்ட்ல நிக்க வச்சுட்டாங்க. நிக்க வச்சிட்ட பிறகு அப்புறம் ஜட்ஜி கேட்கிறார், இவ்வளவு நாள் எங்க போயிருந்த, 3 மாசமா இவ்வளவு கொலைகள் எல்லாம் பண்ணி, இவ்வளவு பணம் கொள்ளடிச்சு இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணிட்டு இருக்க, இப்போ எங்க இருந்த இவ்வளவு நாளா அப்படின்னு. அப்போ உடனே சொன்னார், இது மாதிரி நான் இஸ்கான் கோவில்ல இந்த மாதிரி இருந்தேன் அப்படின்னு. அப்படியா? ஜட்ஜி அது ஒண்ணுமே சொல்லல, அவனுக்கு தண்டனை கொடுக்கல. ஆனா அதுக்கு முன்னாடி தண்டனை அனுபவிச்சுட்டான். அதாவது அந்த தண்டனை அவன் கடைசியா சென்னது வந்து ஒரு வழிப்பறை கொலை பண்ணான், அவ்வளவுதான். கொலை பண்ணல, வழிப்பறி பண்ணான். ஏற்கனவே பண்ண தண்டனை எல்லாம் அனுபவிச்சுட்ட, வழிப்பறி தான் பண்ண. ஆனா வழிப்பறி பண்ணி கடைசியில எங்க போய் மாட்டின பத்தியா, ஜெயில விட சிறப்பான இடத்துல போய் மாட்டிருக்க. ஜெயிலன்னா என்ன சொல்லி கொடுப்பாங்க உனக்கு, போதனை கொடுப்பாங்க, தப்பு பண்ணக்கூடாது, திருந்தி வாழணும், அதுக்காக தான் உனக்கு பனிஷ் பண்றோம். ஆனா அதை விட புனிதமான இடத்துக்கு நீ போயிருக்கிற, உன்னுடைய வாழ்வியல், உன்னுடைய உளவியல் எல்லாமே சொல்லி கொடுக்குற இடம், அந்த இடத்துல நீ போயிருக்கிற. அதுல 3 மாசம் இருந்து உன்னுடைய மாற்றங்கள் ஏற்பட்டது. ஆனா உன் விடுதலை போ அப்படின்றார். இனி எங்க போற அப்படின்னாரு. நான் அங்கதான் போறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா அவர் வந்து அந்த கோவில திருப்பி வந்து ஜட்ஜி விட்டாங்க. கோவில்ல வந்து ஆச்சாரியா இருந்து இன்னைக்கு அவரு சிலை வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் பகவானுடைய மகிமை. இது சீல பிரபுபாதாவோட மகிமை. அது சீல பிரபுபாதா பாருங்க, அவ்வளவு அற்புதங்க. இந்த கலிகாலத்துல ஒரு ஐயக்கனை கூட பகவான் பக்தராக்கிறாரு பாருங்க. அவ்வளவு அற்புதங்கள் நடக்கும். ஏன்னா பக்தர்கள் சங்கத்துல இருந்தாவே அந்த நற்குணங்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பகவானுடைய ஏற்பினால் தானாக வளரும். அது பகவானுடைய பிரசாதம் சாப்பிட சாப்பிட அப்படியே வந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, 6வது பதம் என்ன சொல்லு பாப்போமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा माता जी।
மகர்ஷயः சப்த பூர்வே சத்வாரோ மனவஸ்ததா மத்பாவா மானசா ஜாதா ஏஷாம் லோக இமாம் பிரஜாக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றின. இப்ப 4வது அத்தியாயத்துல படிச்சதை திரும்ப ரிப்பீட்டா படிக்க நினைக்காதீங்க. ஏன்னா பகவான் ஒரு விஷயம் இல்லாம திரும்ப திரும்ப ஸ்லோகத்தை ரிப்பீட் பண்ண மாட்டார். என்ன சொல்றாரு? 7 மகரிஷிகளும் அவர்களுக்குள் முந்தைய 4 ரிஷிகள். இந்த முந்தைய 4 ரிஷிகள் சொல்றாங்க, அது யாருன்னு தெரியுமா? 7 மகரிஷிகள் சொல்றார், அவங்க யாரும் தெரியுமா? இது 4வது அத்தியாயத்துல படிச்சோம். ஒரு சின்ன உங்களை புரியுதா கேட்கிறேன், என் ஞாபகத்துக்காக கேட்கிறேன். சனத்குமாரர்கள் குருஜி. ஹரிபோல், ஹரிபோல் மாதாஜி. பிரம்மாவுடைய புதல்வர்கள் சனத்குமாரர்கள் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்புறம் 7 பேரு 7 ரிஷிகள் சொல்றாங்க. ரிஷி பேர்லாம் சொல்லணும் அவசியம் இல்ல. சரி, ஓகே. அவங்க பிரஜாபதிகள், 7 பிரஜாபதிகள் சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், கௌதமர், பரத்வாஜர், அத்ரி மகரிஷி, கசிபர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். இப்ப எல்லாரும் பத்தி சொல்லலாம். பிருகுவை பத்தி சொன்னா அது ஒரு ஸ்டோரி. அது அதே மாதிரி கசிப முனிவர் சொன்னா அது ஒரு ஸ்டோரி. விஸ்வாமித்திரர் அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது அதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த லீலெல்லாம் பண்ணா ஒரு நாள் இல்ல, ஒரு வாரம் கூட முடியாது. அந்த ஸ்டோரி எல்லாம் ரொம்ப அற்புதமான ஸ்டோரிகள். அதெல்லாம் படிக்கணும்னா ஒண்ணு இல்ல. கசிப முனிவர் எடுத்துங்கன்னா நம்ம 16ஆம் தேதியில படிக்க போறோம். அவரை பத்தி 16ல படிக்க போறோம். அவரை ஸ்டோரி பத்தி படிக்க போறோம். இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்றேன் கசிப முனிவரை பத்தி. ஏன்னா அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா அவர் தேவர்களுக்கும் அப்பா அவர் தான், அசுரர்களுக்கும் அப்பா அவர் தான், தந்தை. அசுரர்களுக்கும் தந்தை அவர் தான், தேவர்களுக்கும் தந்தை அவர் தான். தேவரோட தாயார் அதிதி, அசுரர்களோட தாயார் திதி. இது 2 பேரும் கணவர் யாருன்னா கசிப முனிவர் தான். அவர் 12 மனைவிகள் இருக்காங்க. லட்சணோட 12 மொத்தம் 88 பிள்ளைகள்ல 12 பிள்ளைகளை இவர் திருமணம் பண்ணிக்கிறார். முதல் பிள்ளையே தாக்ஷாயினி, அவங்க தான் சிவபெருமான் ஐயன் எடுத்துக்கிறார். 27 நட்சத்திரங்கள் பிரம்மா இவர் எடுத்துக்கிறார். சந்திர பகவான் திருமணம் பண்ணிக்கிறார். சோ இந்த மாதிரி அது ஒரு பெரிய ஸ்டோரி. அது ஸோ அவர் பாத்தீங்கன்னா கசிப முனிவர் தேவர்களுக்கும் அப்பா தான், இந்திரனுக்கு அசுரர்களுக்கும் அப்பா அவர் தான். அது எப்படி இருக்கு பாருங்க. அப்போ பங்காளி சண்டை எப்ப ஆரம்பிச்சிச்சு? அந்த காலத்திலேயே ஆரம்பிச்சிச்சு. 2 பேருக்குமே அவங்க இதுதான் இல்லைங்களா? சோ இதை படிக்கலாம், பின்னாடி படிக்கலாம் விவரமா. 7 மகரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்கள். அப்ப அந்த மனுக்களோட பாத்தீங்கன்னா 14 மனுக்கள் இருக்காங்க. ஒரு மனுக்களை படிச்சீங்கன்னா அந்த படி தலை சுத்தம் நமக்கு. அந்த அளவுக்கு மனுக்களோட ஸ்டோரிங்க அவ்வளவு அற்புதமா இருக்கும். அதுல நான் படிச்சிருக்கிறேன். ஆனா மண்ணில் இருக்காங்க, அந்த அப்பப்போ ஞாபகம் வரும், அவ்வளவுதான். நிறைய அந்த புக் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும். ஓ இதுதான் லைஃப்னு தெரிஞ்சிடும், ஸ்டோரி தெரியும். ஆனா படிச்சிருக்கோம். 14 மனுக்கள் பாத்தீங்கன்னா அதோட லிங்க் பாத்தீங்கன்னா அப்படி போயிட்டு இருக்கோம். முதல் மனுக்களோட லிங்க பாத்தீங்கன்னா நான் மொத்தம் 6 பிள்ளைகள் இருக்காங்க. 3 ஆம்பளை புள்ள, 3 பொம்பளை புள்ள. அந்த 2வது மனுக்களோட 2வது பையனோட எத்தனை மனுக்கள், இவன் இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி. அதுல துருவ மகாராஜா வரார். சோ அந்த மாதிரி இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் பொறுமையா நின்று அழகா படிக்கலாம், இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும் அதெல்லாம். அப்ப மனித சமய தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே, பல்வேறு லோகங்களை வாடும் எல்லா உயிரினங்களும் அவரிடமிருந்தே தோன்றினவை. நம்ம ஏற்கனவே போன அத்தியாயத்துல படிச்சோம், இதை பத்தி விவரமா படிச்சோம் இல்லைங்களா? பிரம்மாவோட லைஃப் பார்த்தோம். திருப்பி என்ன சொல்ற? பகவான் கிருஷ்ணன் அனைத்திற்கும் மூலம் 7 மகரிஷிகளும் 14 மனுக்களும் 4 குமாரர்கள் பல்வேறு லோகங்கள் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்தே தோன்றினர். இவர்கள் அனைவரும் பகவான் கிருஷ்ணனிலிருந்து தோன்றியவர்கள் தான். அப்ப ஆதி மூலமா, ஆதி அந்தமா இருந்து பகவான் மிக உயர்ந்த நபர்கள் கூட அவர்களிடமிருந்து நேரடியாகவோ அல்லது அவர் தூய பக்தர்களிடமிருந்தோ கேட்பதன் மூலமாகத்தான் பகவான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இதோட இந்த அத்தியாயம் முடிச்சுக்கலாம். நாளைக்கு 7வது ஸ்லோகம் நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் ஊருக்கு வேற கிளம்புறேன், அதாவது மேங்களூர் இஸ்கானுக்கு கிளம்புறேன். அநேகமா
நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கிளாஸ் இருக்காது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் டிராவல்ல இருப்பேன். நாளைக்கு நைட்டு தான் 11:50 ட்ரெயின் எனக்கு. அதனால நாளைக்கு கிளாஸை முடிச்சுட்டு தான் போவோம். ஆனா ஒரு நாள் மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வந்து இல்லாம போகும். அதனால நம்ம வந்து அதோட திங்கட்கிழமை தான் நம்ம வர வேண்டி இருக்கும். பாத்துக்கலாம். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் அதெல்லாம் இன்னைக்கு வந்து அந்த கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் எடுக்கல. இன்னைக்கே ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து கிளாஸ் டைமிங் வந்து கொஞ்சம் மாறும். அதையும் பாத்துங்க. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 2 எனக்கு இப்ப லெவல் 1 கிளாஸ் எடுத்துட்டு இருக்கனால நாளையில இருந்து பாத்தீங்கன்னா 6:30 மணிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். எல்லாருமே 6:30 மணிக்கு வந்துருங்க. வந்துட்டீங்கன்னா 7:30 மணியோட முடிச்சுக்கலாம் கிளாஸ். எனக்கு 7:30 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் லெவல் 3 கிளாஸ் இருக்கு எனக்கு. அப்ப திருப்பும் நான் 8:30ல இருந்து அது வந்து 10:15 வரைக்கும் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1 கிளாஸ் இருக்கு. ஸோ நாளைக்கு 3 கிளாஸ், இன்னைக்கே 3 கிளாஸ் எடுக்கணும். அதை இன்னைக்கு அந்த கிளாஸ் நம்ம இது பண்ணிச்சிருக்கோம், ஹோல்ட் பண்ணிருக்கோம். நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால நாளைக்கு எல்லாருக்குமே 6:30 மணிக்கு தான் கிளாஸ் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனால கொஞ்சம் பிஃபோரா வந்துருங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தான் அது மாதிரி பண்ண போறோம். ஒரு நாள் மட்டும் பிரபு. நாளைக்கு ஒரு நாள் மட்டும். ஓகேங்களா? நாளைக்கு ஊருக்கு போறேன், அதனால தான் கொஞ்சம் இது. ஆனா நீங்க வந்து கொஞ்சம் இது பண்ணீங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சீக்கிரம் பதனானாம் பாவனீய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரி. ஊருக்குன்னா ஊருக்கு இல்ல, ஆக்சுவலா கோவிலுக்கு சேவாக்காக போறேன். ஒரு மாசம் அங்க போறேன். இப்ப அடுத்த அங்கிருந்து தான் கிளாஸ் எடுக்க போறேன். நம்ம கோவில்ல இருந்து எடுக்க போறேன். அங்க கோவிலோட பூஜை எல்லாம் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் நான். ஓகேங்களா? கிளாஸ் எடுக்கும் கோவில் இருந்தா இப்ப நம்ம மதுரை நம்மளுடைய மேங்களூர் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம கிளாஸ் எடுக்க போறோம். நாளைக்கு நைட்டு கிளம்புறோம். திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமைக்கு ட்ரெயின் போய் சேர்றது 5 மணிக்கு தான் போய் சேருது. நான் அங்க இருந்து வர ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும் அங்க கோயிலுக்கு போய் சேர்றதுக்கு. அதனாலதான் கிளாஸ் எடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்றேன். நாளைக்கு மேக்ஸிமம் எடுக்க முடியாது, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவது டவுட்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.